மாதவா குந்த பிகாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சோர்வுன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாம்பிகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபீச கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராணி ராதே விருந்தாவனீஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வார்த்தகல்பதருப்யஷ்ச கிருபா சிந்துப்யையேவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமக. நமோ பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இது நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி வாசசாதி திசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண. எல்லாரும் சேர்ந்து சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா कृष्ण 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 हरे ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா कृष्ण ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆல் ஆர் வெல்கம் டு 18th சாப்டர். துறவின் பக்குவம் பற்றி படிச்சுட்டு இருக்கோம். இதுதான் கடைசி அத்தியாயம். இதை பற்றி நம்ம டீப்பா பார்ப்போம். நம்ம ஏற்கனவே இதுல இந்த பகவத்கீதையினுடைய சுருக்கமாக நம்ம 2வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? இப்போ இதுவரைக்கும் படிச்ச எல்லா அத்தியாயங்களையும் கன்சாலிடேட் பண்ணி மொத்தமாக இந்த அத்தியாயத்துல நம்ம படிக்கிறோம். ஏற்கனவே கர்ம யோகம் பற்றி எப்படி காரியங்கள் செயல்களை செய்யுதுன்னு பார்த்தோம். அப்புறம் ஞான யோகம் பற்றி படிச்சுட்டோம். இப்ப அடுத்தபடியாக பக்தியை பற்றி படிக்கிறோம். பக்தி தொண்டை பற்றி படிக்கிறோம். ஆக 3 யோகங்களுமே இங்க வந்திருக்கு. கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாமே. நேத்து என்ன படிச்சோம்? நம்ம ஞானத்தின் மூலமாக ஞானிகள் என்ன செய்யறாங்க?
பிரம்ம பூய நிலையை அடைகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மனை உணர்றாங்க. பிரம்மன்கிறது பகவானுடைய ஒரு பகுதி, சத்து. அந்த பிரம்மனை உணர்றாங்க, அருவ பிரம்மனை உணர்றாங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்து தியானத்தில் யோகிகள் என்ன செய்யறாங்க? நம்முடைய இதயத்தில் உள்ள பரமாத்மாவை உணர்றாங்க, பரமாத்மாவை பாக்குறாங்க. தெரியுதா? அடுத்து பக்தர்கள். பக்தர்கள் என்ன பாக்குறாங்க? முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரை உணர்ந்து அவருக்கு தொண்டு செய்றாங்க. ஆக இந்த 3 யோகங்கள்ல உன்னதமான யோகம் எதுன்னு பார்த்தோம்? எந்த யோகம் உன்னதமானது, முதன்மையானது? பக்தி யோகம் தான் மேலானது. புரியுதா? அந்த பக்தி யோகம் செஞ்சு, பக்தி தொண்டு செஞ்சுதான் பகவானை அடைய முடியும், பகவானுடைய லோகத்துக்கு போக முடியும்னு நம்ம பார்த்தோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக 15வது ஸ்லோகம் படிக்க போறோம். யாராவது வாசிங்க. மாதாஜி சொல்வாங்க, அடுத்தடுத்து நீங்க ஸ்லோகம் பொருள் வாசி மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தாய மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதேத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஆக பகவான் என்ன சொல்றாருன்னா, பக்தி தொண்டால் மட்டும்தான் பகவானை முழு முதற் கடவுளாக உணர முடியும்னு சொல்லிட்டாரு. முழு முதற் கடவுள்னா என்ன? சத் சித் ஆனந்த விக்கிரகம். பிரம்மன்கிறது சத்து மட்டும்தான். நம்ம பரமாத்மா சத்து சித்து. சித்துனா அறிவு, இருப்பு, ரெண்டா இருக்காரு. அடுத்து பகவான் தான் சத் சித் ஆனந்தமாக இருக்கக்கூடியவர், அதுவும் விக்கிரகமாக இருக்கக்கூடியவர், உருவத்தில் இருக்கக்கூடியவர். பிரம்மன் அருவம், பகவான் உருவமாக பக்தர்கள் வழிபடுறாங்க. ஆக பக்தி தொண்டு செஞ்சாதான் பக்தர்கள் என்ன செய்யறாங்க? பகவானை அறிந்து கொள்றாங்க. ஆக பகவானை பற்றிய முழு உணர்வை பெறணும்னா அது பக்தியினாலதான் முடியும். பக்தி பண்ணாதான் பகவானுடைய திருநாடு இது கோலோக பிருந்தாவனத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வேகமா பண்ணுங்க மாதாஜி. அடுத்து பகவான் என்ன சொல்றாருன்னா, கடலில் நீர்வாழ் உயிரினங்கள் இருக்கு அப்படிங்கிறது பாக்குறோம். பச்சை நிற பறவை பச்சை மரத்துக்குள் நுழையிறது. இந்த பச்சோந்தி எல்லாம் பார்த்திருக்கீங்களா? அது பச்சை மரத்துக்குள்ள இருந்தா யாருக்கும் தெரியாது, அது பயிர்களை எல்லாம் நாசம் பண்ணணும்னு பார்த்திருக்கோம் இல்லையா? இப்ப பகவான் என்ன சொல்றாருன்னா, யார் எண்ணில் நுழைகிறான் அருவவாதிகள் சொல்றாங்க. அருவ பிரம்மனை வழிபடுறவங்க அருவ பிரம்மனோடு கலக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆனா பக்தர்கள் என்ன செய்யறாங்க? உருவவாதிகள். அவங்க பகவானுடைய உருவத்தை வழிபடுறாங்க, உருவத்திற்கு பக்தி செய்யறாங்க. அவங்க பகவானுடைய திருநாட்டிற்குள் நுழையிறாங்க. எப்படி பச்சை நிற பறவை மரத்துக்குள்ள நுழையுது, பச்சை மரத்துக்குள்ள, அது மாதிரி பக்தி செய்யறவங்க பகவானுடைய திருநாட்டிற்குள் செல்கின்றார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தடுத்து மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக தூய பக்தி யோகம்தான் ஒரே வழி. யாரை உணர்ந்து கொள்ள? பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவும் அவருடைய திருநாட்டிற்குள் செல்றதுக்கும் ஒரே வழி என்னன்னா பக்தி யோகம்தான் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து தூய பக்தர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் தூய பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இப்ப பகவான் கிருஷ்ணரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும்னா ஒரு நல்ல ஒரு ஆன்மீக குரு கிட்ட போய் தான் கேட்கணும், அல்லது நல்லா படிச்ச உத்தமமான தூய பக்தர்கள் அவங்க படிச்சு நமக்கு வழிகாட்டுவாங்க, எப்படி எப்படி பக்தி செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னபடி நம்ம பக்தி தொண்டு செஞ்சு கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொண்டு நம்ம பகவான் கிருஷ்ணருடைய லோகத்திற்குள் செல்லலாம். இங்க பிரபுபாதா அவர்கள் பாருங்க, எங்க அமெரிக்காவுக்கு போய் நம்ம நாட்டுல அப்ப சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருந்ததுனால அவர் குரு அமெரிக்காவில வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு போய் அங்க போய் கிருஷ்ண பக்தியை கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு.
இங்க போய் அவர் வந்து ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நாடோடிகளுக்கு ரொம்ப ஒரு அநாகரிகமாக திரிந்து கொண்டிருந்தது. போதை, அப்புறம் மீட் ஈட்டிங், இது மாதிரி ரொம்ப மோசமான செயல்களில் ஈடுபட்டிருந்த அந்த இளைஞர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கிருஷ்ண பக்தியை பற்றி சொல்லி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி அவங்களுக்கு இனிஷியேஷன் எல்லாம் கொடுக்குறாரு. இங்க ஒருத்தர் வந்து இனிஷியேஷன் வாங்குறாரு பாருங்க, நம்முடைய ஜெயபதாக குரு மகாராஜ், அவருடைய 11வது சீடர். ஆக முதல்ல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல தான் போய் இஸ்கான் அவரு உருவாக்குனாரு. யாரு? நம்முடைய பிரபுபாதர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது வாசிங்க யாராவது. காந்திமதி மாதாஜி. சர்வ கர்மான் அபிஷதா குர்பானோ மத்வியாபாஷ்ய மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, அவருடைய பக்தர் வந்து பகவானுடைய பாதுகாப்புல இருக்காரு. எப்படி பாதுகாப்புல இருக்காங்க? அந்த பக்தன் என்ன செயல் செஞ்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, தன்னுடைய தொழிலை செஞ்சாலும் சரி, என்ன காரியம் செஞ்சாலும் எப்பவுமே பகவானுடைய உணர்வுல தான் செய்வாங்க. பகவானே எனக்கு கொடுத்த கடமை நான் செய்யறேன், என்னை வந்து நல்லா வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய பக்தன் வந்து என்ன செய்வாங்க? பகவான் உணர்வோடு எல்லா செயல்களிலையும் செய்யறதுனால எப்பவுமே பகவான் அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு, அவர் கருணை காட்டுவாரு. ஆகையினால அந்த பக்தன் என்ன செய்ய முடியும்? அழிவற்ற இடம், நித்தியமான அழிவற்ற இடம் எது? பகவானுடைய ஆன்மீக உலகம்தான் நித்தியமான அழிவற்ற இடம், கோலோக பிருந்தாவனம். அதற்கு இந்த பக்தன் செல்வான். எப்ப செல்வான்? அவருடைய செயல்கள் செய்யும் பொழுது கிருஷ்ண உணர்வு செஞ்சு பகவானுடைய பாதுகாப்பில் அவருடைய கருணையினால் அவன் வந்து கோலோக பிருந்தாவனம் செல்வான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. சொல்லிட்டு இருக்க போய் மாத்திருங்க மாதாஜி. மத்திய பாஷையன்னா எனது பாதுகாப்பின் கீழ் அர்த்தம். அடுத்த ஸ்லைடு. இதுல மத்திய பாஷைய எனது பாதுகாப்பின் கீழ், எப்படி பகவானுடைய பாதுகாப்பின் கீழ வந்து இருக்காங்க பக்தர்கள் அப்படின்னா, எப்படி எல்லாம் பாதுகாக்கிறாரு பக்தர்களை, அது பின்னாடி படிப்போம் நம்ம. பக்தன் வந்து என்ன காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்தினுடைய விளைவுகள்ல இருந்து பாதுகாக்கிறாரு. ஓகேயா? ஏன்னா அவன் வந்து தான் செய்யக்கூடிய செயலின் விளைவை பலனை யாருக்கு அர்ப்பணித்து விடுறான்? பகவானுக்கு அர்ப்பணிப்பதால் அந்த விளைவுகளில் இருந்தும் அந்த பக்தனுக்கு பாதுகாப்பு அளிக்கிறார். புரியுதா? ஆக நம்ம செய்யக்கூடிய காரியத்தினுடைய பலனை பகவானுக்கு அர்ப்பணித்தால் அந்த பலாபலன் நம்மளை சாராது அப்படிங்கிறாங்க. ஆக எந்த செயல அவருக்கு செஞ்சாலும் கூட 24 மணி நேரமும் பகவான் உணர்வோட தான் இருக்கணும். எத்கரோசி எத் அஸ்தாசி எத் தபஸ்யசின்னு சொல்லுவாங்க. என்ன காரியம் செஞ்சாலும், என்ன சாப்பிட்டாலும், என்ன படைத்தாலும், என்ன தவம் பண்ணாலும், என்ன தானம் பண்ணாலும் எல்லா நேரமும் பக்தி தொண்டு பகவானுடைய நினைவிலேயே தான் இருப்பான். அப்போ பகவான் பாதுகாப்பாரு. அப்படிப்பட்ட பகவானும் பாதுகாப்பு கொடுப்பாரு. பகவானுடைய பிரதிநிதியாக வரக்கூடிய ஆன்மீக குருவும் நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு கீழாக நம்ம படிக்கிறோம், தீட்சை பெறுறோம். அதனால அவருடைய பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். அவருடைய அறிவுரையை பின்பற்றி இருந்தா நம்ம என்ன செய்யலாம்? கிருஷ்ணலோகத்தை அடையலாம். அந்த கிருஷ்ணலோகம் தான் நித்தியமான அழிவற்ற உன்னதமான ஞானமயமான உலகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகளே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? 24/7 சொல்லுவாங்க. எல்லா நேரமும் அவன் பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஓடிட்டே தான் இருக்கும் நேரமும். சதா சர்வகாலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷ பகவானுடைய வழிகாட்டுதலினால் அவன் வந்து செயல்படுவான். யாரு? பக்தன். ஆக நாமும் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல சொல்ல நமக்கு வந்து அது தானாக மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப மற்ற எண்ணங்கள்லாம் நமக்கு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் யாராவது வாசிக்குமா? குமுதரவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி வாசிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்ல வேண்டும், வாசிக்க ஆரம்பிச்சிடுங்க. சேதஸ்ய சர்வ கர்மாணி மயி சந்த்யஸ்ய மத்பரஹ புத்தி யோகம் உபாஸ்ரித்ய மச்சித்த சததம் பவக. எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்தது, எனது பாதுகாப்பின் கீழ் எப்போதும் செயல்படுவாயாக. இத்தகு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு இவருக்கு, இந்த பக்தருக்கு என்ன சொல்றாரு, நீ என்ன செயல் செஞ்சாலும் என்னைய நினைச்சுக்கிட்டே செய்ப்பா, அப்ப ஏன் பாதுகாப்புல இருப்ப, அப்போ என்னுடைய உணர்வுலயே நீ ஆழ்ந்து விடுவ, அதனால கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. அப்போ எல்லா செயலையும் பகவானை சார்ந்து இருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவினுடைய கட்டளையை நம்ம பின்பற்றணும். பகவானை பற்றிய உணர்வில் 24 மணி நேரம் நம்ம ஆழ்ந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறோம், மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. அதனால நான் என்ன நினைக்கணுமா, நம்ம கடமையை செய்யறப்போ எந்த செயல் செஞ்சாலும் எனக்கு இந்த செயல், இந்த கடமை பகவான் கிருஷ்ணரால் தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த கடமையை செய்ய நான் நியமிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நம்ம அந்த செயலை செஞ்சா அந்த செயல் இயல்பாகவே அந்த கிருஷ்ணருடைய நினைவு எப்பவும் இருக்கும். நம்ம சாப்பிடுறதுக்கு முந்தி இந்த சாப்பாடு பகவான் கொடுத்த சாப்பாடு, பகவானே நன்றி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா சாப்பிடுற வரைக்கும் பகவானுடைய நினைவுலதான் இருக்கும். இதுதான் பக்குவமான கிருஷ்ண உணர்வு. அந்த பக்குவமான கிருஷ்ண உணர்வு எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, என்ன செயல் செஞ்சாலும், என்ன சாப்பிட்டாலும், எங்கு போனாலும், இதெல்லாம் உன் செயல்பா, நான் இந்த காரியம் செய்யறதுக்காக நீதான் என்னைய நியமிச்சிருக்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம அந்த காரியங்களை செஞ்சா கிருஷ்ண உணர்வு இருப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதான் பக்குவமான கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் திரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரம் நஸ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வில் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இப்ப அர்ஜுனனுக்கு சொல்றாரு, நீ என்னை பற்றிய உணர்வுலதான் எப்பவுமே இருக்கணும்ப்பா, அப்படின்னா என் கருணை உனக்கு கிடைக்கும். அப்போ உனக்கு என்னென்ன தடங்கள் வருதோ, நீ செய்யக்கூடிய போர்லயோ உன்னுடைய வாழ்க்கையிலயோ அப்படி வரக்கூடிய தடங்கள் எல்லாமே போயிடும், அதெல்லாம் நீ கடந்துருவ. ஆனா பகவானுடைய உணர்வு இல்லாம நான் தான் எல்லாம் செய்றேன், நான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு அகங்காரத்தோடு நான் சொல்றதை கேட்காம நீ காரியங்கள் செய்தால் உனக்கு அழிவுதான். அதனால அகங்காரம் கூடாது, உரிமை கிடையாது இருக்கக்கூடாது, அது பலன் ஏதோ எதிர்பார்க்க கூடாது. இந்த மூன்றையும் நம்ம பின்பற்றி பகவான் உணர்வில் நம்ம எந்த காரியம் செய்தாலும் செய்யணும் அப்படிங்கிறத பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகமா, இது மனப்பாட பகுதியும் கூட பின்னாடி மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இதுல என்ன இருக்குன்னா அதேதான், கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதனால என்ன பலன் நமக்கு, பகவானுடைய கருணை கிடைக்குது. நல்லா பகவான் நம் கருணை காட்டுவாரு. நமக்கு நம் செய்யக்கூடிய செயல்ல ஏற்படக்கூடிய தடங்கல்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் நம்ம கடந்துடலாம். அது கிருஷ்ண உணர்வே இல்லாம செயல்பட்டால் என்ன ஆகும், போய் அகங்காரத்தோடு செயல்படுவான். அப்படி செஞ்சா என்ன ஆகும், அவனுக்கு அழிவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை பின்னாடி சொல்லுவாங்க, இப்ப சொன்னா டைம் இருக்காது, சௌரியமா ஒரு நாள் சொல்றேன். அதாவது நம்ம பீஷ்மர் அடிக்கிறதுக்காக அவர் சக்கரத்தை தூக்கிட்டு போறாரு. அப்படிங்கிறது பெரிய கதை, சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது பகவத்கீதையை நம்ம படிச்சுட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 18வது அத்தியாயம் இன்னைக்கு முடிக்க போறோம். பிறகு
பகவான் வந்து இது வரைக்கும் எவ்வளவு அறிவுரை அர்ஜுனனுக்கு சொல்றாப்புல நமக்கு சொல்லியிருக்காரு இல்லையா? இதையெல்லாம் நம்ம வந்து நினைவுல வச்சுக்கிட்டு அதை வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். அதுக்காக தான் படிக்கிறோம் முக்கியமா, இல்லையா? ஆகையினால இது படிச்ச பிறகும் பகவான் சொல்ற அறிவுரைகளை எல்லாம் நம்ம அவர் சொல்றாரு ஏதோ கேட்டோம் டைம் பாஸுக்காக அப்படின்னு நினைச்சு அதை புறக்கணித்தால் அப்ப என்ன ஆகும்? நம்ம இந்த பௌதிக உலகில் அகப்பட்டு குணங்களுக்கு உட்பட்டு அதிலேயே ஆழ்ந்து விடுவோம். நமக்கு திரும்ப திரும்ப இந்த பௌதிக உலகில் பிறந்து கஷ்டத்தை தான் அனுபவிக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஆகையினால ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி, பகவானுடைய அறிவுரையை நம்ம எப்பவோ மறக்க கூடாது. நீங்க ஸ்மரணம் திரும்ப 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 நீங்க என்ன படிச்சீங்களோ அதை ஞாபகப்படுத்தி பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஆக தயக்கமின்றி முழு முதற் கடவுளின் ஆணையை வந்து நிறைவேற்றுங்கள். பகவான் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதை செய்யறதுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். யாராவது கேள்விப்படுவாங்க, என்ன பெருசா பகவத்கீதை படிச்சு அப்படியே என்ன முழு மனிதன் ஆயிட்டையா, என்னவோ நீதான் எல்லாத்தையும் நடக்கிறாப்புல இருக்கு அப்படின்னு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க. சொல்றவங்க சொல்லட்டும், அதை பற்றி இல்லை. நமக்கு எதுவுமே அதை கேர் பண்ணாதீங்க. நம்ம வந்து என்ன படிச்சோமோ அது வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். எவ்வளவு நல்ல ஒரு அறிவுரைகள் எல்லாம் படிச்சோம். ஆகையினால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு இடமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பகவானுடைய ஆணையை வந்து நிறைவேற்றணும், பக்தி பண்ணணும். அப்போ பகவான் வந்து நம்மை எந்த சூழ்நிலையிலேயோ பாதுகாப்பாக வைப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, நான் சொல்லிடுறேன் மாதாஜி. எல்லாம் வாசிக்க முடியாது, முக்கியமானது மட்டும் வாசிக்க. இது பொருள் மட்டும் வாசிக்க மாதாஜி. நீ எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும், இல்லையேல் தவறாக வழி நடத்தப்படுவாய். உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பகவான்? யாருக்கு சொல்றாரு போர் செய்ய சொல்லி? அர்ஜுனனுக்கு மாதாஜி. அர்ஜுனனுக்கு இல்லையா? நான் இது ஆமா. வரைக்கும் சொல்லிட்டேப்பா, உனக்கு வழிகாட்டி இருக்கேன், கைட் பண்ணிருக்கேன், அதுபடி நீ போரிடணும். அப்படி போரிடாம நீ யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது இப்படி சொந்தக்காரங்களையே கொல்ல போறானேன்ட்டு ஏதாவது உன்னைய தவறாக வழி நடத்துவாங்க. அப்போ வந்து நீ அவங்களுக்கு உட்படாத. நீ என்ன செய்யணும்? உன்னுடைய இயற்கை என்ன? நீ சத்திரியன். சத்திரியனுடைய கடமை என்ன? மக்களை காப்பது. அதுக்கு என்ன செய்யணும்? அதர்மத்தை ஒழிக்கணும். அதர்மத்தை ஒழிக்கிறதுக்கு போரிடல் தான். அதர்மவாதிகளை அழிக்கணும். அதுக்கு நீ போரிடுறதுதான் உன்னுடைய தர்மம். ஆகையினால நீ போரிட வேண்டியவனே தவிர துறவியாக ஆகுவதற்கு உரிய மனிதன் அல்ல அப்படிங்கறத சொல்றாரு பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்ததுல என்ன சொல்றாருன்னா, வாசிங்க மாதாஜி, பொருள் மட்டும் வாசிங்க. ரமேஷ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செயல்படுவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆக அதாவது இப்ப அர்ஜுனன் வந்து முதல்ல நான் போர் செய்ய மாட்டேன்னு சொன்னார்ல, அது வந்து ஒரு மயக்கம், ஒரு மாயினாலதான் நீ வந்து நான் சொல்லியே நீ போர் செய்ய பார்த்த. என்ன குந்தியின் மகனே, உன் சுவாவம் என்ன? உன் சுவாவம் வந்து போர் செய்யறதுதான். ஏன்னா நீ எத்தனை போர்களில் வந்து தனஞ்செயன், நீ வெற்றி வீரன் இல்லையா? ஆகையினால உன் சுவாவமே, உன்னுடைய இயற்கையான குணமே நீ சத்திரியன். உன்னை வந்து வற்புறுத்தும் நீ போர் செய்ப்பான்ட்டு, அது உன் மனமே சொல்லும். நீ அதன்படி வந்து போர் புரி, அதன்படி நீ செயல்படு அப்படிங்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணனுடைய ஆணைப்படி ஒருவன் செயல்பட மறுத்தால் என்னாகும்? அவன் தனது சுவாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு அதன்படி செய்ய வேண்டியிருக்கும். பகவான் நல்ல ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்காரு, அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சா நம்ம வந்து சிறப்பாக வாழ முடியும். அப்படி இல்லாம இப்போ நம்ம கிட்ட வந்து ரொம்ப ரஜோகுணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதன் நம்முடைய அந்த சுபாவத்தின்படி வந்து நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப ஒரு அக்கரமான காரியங்களை கூட சிலர் செய்யறாங்க இல்லையா?
அதுபடி செய்ய வேண்டியது இருக்கும். தமோ குணத்துல இருக்கிறவன் நேரமும் தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருப்பான் இல்லையா? அதனால நம்ம பகவத்கீதை படிச்சுட்டோம், பகவானுடைய ஆணைகள் எல்லாம் படிச்சுட்டோம். அவன் எப்படி இருந்தாலும் ஒருவன் கட்டாயமாக அவன் இயற்கை படிதான் செயல்படுவான். ஆனா பகவானுடைய ஆணையையும் நம்ம கருத்தில் கொண்டு அதன்படி செயல்பட்டால் நம்ம வாழ்வில் முன்னேறலாம், பகவானுடைய உலகத்தை அடையலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரை பின்பற்றி முக்குணங்களை பின்பற்றி இந்த ரெண்டுல என்ன செய்வோம்? எதை தேர்வு பண்ணுவீங்க? கிருஷ்ணரை பின்பற்றணும். எல்லாரும் சொல்லுங்க, அப்பதான் சந்தோஷமா இருக்கு. யாரை பின்பற்றணும் நம்ம? கிருஷ்ணரை பின்பற்றணும். மாதாஜி. வெரி குட். முக்குணங்களை எல்லாம் குணப்படி நம்ம நடக்க வேண்டாம். நம்ம குணம் சில நேரம் பாதாளத்துக்கு தள்ளும். ஆகையினால நம்ம என்ன படிச்சோமோ அதை பின்பற்றுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது ஈஸ்வர சர்வபூதானாம் கிருதேஷ அர்ஜுன திஷ்டதி ராமயன் சர்வபூதானி யந்திர ரூடானி மாயையா. மீனிங் வாசிக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி நீங்க படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மேடம். படிங்க பிரபு. மீனிங் மட்டும் படிங்க பிரபு. மீனிங் மட்டும் படிக்கிறேன். அர்ஜுனா, அது அர்ஜுனா, ஓ அர்ஜுனா, ஜனசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழ்களின் பயணங்களையும் அவர்களுடைய வீட்டில் உள்ள முழுமுது கடவுளை வழி நடத்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஜடசக்தியால் செய்யப்பட்ட எந்திரம் எது? ஜடசக்தியால் செய்யப்பட்ட எந்திரம் சொல்லுங்க பாப்போம். எது? உடம்பு. வெரி குட். நம்ம உடம்புதான் இல்லையா? பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட எந்திரம் இல்லையா? இதுல யாரு அமர்ந்திருக்காங்க? பகவான் கிருஷ்ணன், நம்ம பரமாத்மா, ஜீவாத்மா. ஜீவாத்மாவோ பரமாத்மாவோ இருக்காங்க இல்லையா? இந்த எந்திரத்தை வச்சு நம்ம பயணம் பண்றோம். எங்க பண்றோம்? இந்த உலகத்துல இல்லையா? உலகத்துல நம்ம வாழ்க்கையை நடத்துறோம். பயணம் என்ன? நம்ம வாழ்க்கையை நடத்துறோம். அப்போ அந்த வாழ்க்கைக்கு நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறவர் யாரு? நம்ம பகவான் கிருஷ்ணர், பரமாத்மா இல்லையா? அதத்தான் சொல்றேன். ஜட சக்தியால் செய்யப்பட்ட இந்த எந்திரமாகிய இந்த உடல்ல ஆத்மா தான் இருக்கு. அந்த ஆத்மா இந்த பயணத்தை, இந்த உலக வாழ்க்கையை நடத்துறதுக்கு உணர்வா இருக்கு. அப்ப இதுக்கு இந்த வாழ்க்கைக்கு நமக்கு வழிகாட்டியாக இருப்பவர் யாரு? பகவான் கிருஷ்ணர் பரமாத்மாவாக நமக்கு வழிகாட்டி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிச்சிடலாம் மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானம் கிருதக்தேஷ அர்ஜுன திஷ்டதி பிரமாயன் சர்வபூதானி யந்திரஸ்துரணி மாயையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வெரி குட், வெரி குட். தயக்கம் இல்லாம எல்லாரும் படிங்க மாதாஜி. ஆனா எதுக்காக நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்றேன்னா, எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில முக்கியம் இல்லாத ஸ்லோகங்களை விடுறோம். மற்றபடி இதெல்லாம் முக்கியம். ஆக பகவான் ஒவ்வொருத்தவங்க இதயத்துல இருக்காரு, நம்ம வழி நடத்துறாரு. இந்த உடல் பௌதிக சக்தியால் ஏற்பட்ட ஒரு யந்திரம். நம்ம முந்தைய ஆசைகளுக்கு ஏற்றாற் பொழுதுதான் நம்ம இந்த உடலை எடுத்திருக்கோம். இந்த உடலுக்கு எப்படி வந்துச்சு ஆத்மா? முந்தைய பிறவியில நம்ம என்ன கர்மம் பண்ணமோ அந்த கர்மத்து விளைவின் எதனால? வாசனையினால, அந்த விளைவின் தாக்கத்தினாலையும் கடைசியில மரணத்தின் போது நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசைகளுக்கு ஏற்றபடிதான் இந்த ஆத்மா அந்த ஒரு உடலை, ஜட இயற்கையை கொடுக்கக்கூடிய உடலை போய் அடையுது. புரியுதா? இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறோம். நல்லா கவனிங்க. நம்ம முந்தைய பிறவியில் செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்றபடியோ நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றபடியாக இந்த ஜட இயற்கை அந்த ஆத்மாவுக்கு இந்த உடலை தந்துள்ளது அப்படின்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது வாசிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரதவழி 12 62 தானே மாதாஜி?
ஆமா மாதாஜி, ஆமா ஹரே கிருஷ்ணா. கவனிச்சுட்டே பரத வழி வாங்க தோன்றலே மாதாஜி. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. என்ன சொல்றாருன்னா பகவானு பரதவழி தோன்றல் அர்ஜுனன் சொல்றாரு, நீ அவரிடம் முழுமையாக சரணடைவாய். யாருகிட்ட? பகவான் கிருஷ்ணர்கிட்ட முன்னாடி இருந்துட்டு சொல்றாரு. அப்ப அவருடைய பகவானுடைய கருணை இருந்தாதான் உனக்கு தெய்வீகமான அமைதி வரும். நீ நித்தியமான இடம் அவருடைய அதாவது கோலோக பிருந்தாவனத்தை போய் அடைவாய். ஆகையினால இந்த ஒரு ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? சரணம் அடை அப்படின்னு சொல்றாரு. இது ஃபுல்லா இது சரணத்தை பற்றி தான் சொல்றாரு. எல்லாம் கம்ப்ளீட்டா என்கிட்ட விட்டுருப்பா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு உன் கடமையை செய்யும்பாரு. அதான் சரணாகதிங்கிறது. ஓகேயா? நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் எல்லாத்தையும் செய்யறோம்ட்டு. இல்ல, பகவானுடைய கருணையும் வேணும் அப்படின்ட்டு நம்ம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக அமைதி, உன்னதமான நித்திய இடம், இதெல்லாம் இது பகவானை போய் அடையணும்னா நம்ம என்ன செய்யணும்? பகவான் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். பகவான் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தால் நமக்கு அமைதி கிடைக்கும். அவருடைய கோலோக பிருந்தாவனத்தை போய் அடையலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட வாழ்வில் எல்லா துன்பங்களிலிருந்து விடுபடவும் உன்னத இடத்தை அடையவும் உங்கள் இதயத்தில் வீச்சிருக்கும் புருஷோத்தமரான முழுமுதல் கடவுளிடம் சரணடைங்கள். அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. அவருடைய இருப்பிடத்தை அடைய நம்ம பௌதிக வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெற்று பிறப்பு இறப்புங்கிற சூழல்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறோம்னா பகவான் கிட்ட சரணடையணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வாசுகி மாதாஜி. யாராவது? உமாபதி சிவா பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இதோ ஞானம் அஜ்ஞாதம் குக்யதாரம் மயா விம்ருஷ்யை தத் அசோஷோன யதோஷசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது இப்ப நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஞானம் இருக்கே, இது வரைக்கும் நான் பிரம்மணபை உடறு ரகசியத்தை சொன்னேன், மிக ரகசியத்தை சொன்னேன். இப்ப நான் சொல்லக்கூடிய ரகசியம் மிக மிகவும் ரகசியமான ஞானம் அப்படின்னு சொல்றாரு. அத நானு உனக்கு சொல்றேன், நீ அத நல்லா கவனிச்சுக்கோ, நல்லா சிந்திச்சுக்கோ. சிந்திச்சுக்கிட்டு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறையோ அதை செய்ப்பா அப்படின்ட்டாரு. ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ யோசிக்கோ, நீ விரும்புறத செய்யு அப்படின்ட்டு நம்ம பிள்ளைகிட்ட சொல்லுவேன்ப்பா, நீ இப்படி படிச்சா நல்லது என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டப்பட்டேன். அதனால இப்ப இருந்தே ஒழுங்கா படிப்பா. நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ இதை சிந்திச்சுக்கோ, நீ உனக்கு என்ன இஷ்டமோ செய். அப்படித்தானே விடுறோம் இந்த காலத்து பிள்ளைகளை, இல்லையா? நம்ம சொல்லி நடக்கலைன்னா நம்ம என்ன செய்ய? விட்டுறோம். அது மாதிரி பகவான் சொல்லிட்டாரு, மேக்சிமம் எல்லாமே சொல்லியாச்சு. நீ அடுத்து நீ சிந்திச்சு முடிவெடு அப்படின்னு. நமக்கு அந்த சுதந்திரம் அவங்களுக்கு தான் இருக்குது சுதந்திரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் வாய்ப்பை தருகிறார். நல்லா கவனிங்க. நமக்கு ஃப்ரீடமும் கொடுக்கிறாரு பகவான். முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்யுங்கள். நீ சிந்திச்சுக்கோ, நான் எல்லாம் சொல்லிட்டேன், எல்லாத்தையும் அசை போட்டு சிந்திச்சு நீ முடிவு நீ எது அப்படிங்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது இவர் சிந்திக்கிறாரு, என்ன முடிவு எடுக்கிறாரு. அடுத்தது இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிக்க பிரபு. அருள்மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 24 இல்ல மாதாஜி, அது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம்னு போட்டிருந்தது. அதான் நான் அதை படிச்சிட்டு இருந்தேன். இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதான் ஸ்கிரீன்ல வருது, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரமம் வசக சர்வம் குஹ்யதம் பூய ஸ்ருணு மே பரம் வசக இஷ்டோ அசிமே த்ருடம் இதி ததோ
வக்ஷ்யாமி தே இஹிதம். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவர்களின் மிகவும் உன்னதமான எல்லாவற்றிலும் மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இஃது உனது நன்மைக்காக என்பதால் என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நம்ம சொல்றத கவனிங்க. அடுத்து என்ன சொல்றாங்கிறத கொஞ்சம் அப்படி ஃபாலோ பண்ணி வீட்டுல போய் நீங்க அந்த முக்கியமானது தான் சரியா? சாரி தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து கவனம் ரொம்ப முக்கியம். புரியுதா? அதை என்ன சொல்றாங்கிறத கொஞ்சம் கவனம். குற்றம் சொல்லல, நாங்களும் கூட அப்படிதான் இருந்தோம். எங்க குருமாரு அதே அதாவது நீங்க ஆர்வத்தினால படிக்கிறீங்கன்னு தெரியுது. சரி, அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ எனக்கு ரொம்ப பிரியமானப்பா, நான் உன்னதமான அறிவுரையெல்லாம் உனக்கு சொல்லிட்டேன். இப்பவும் வந்து மிக மிக ரகசியமான ஞானத்தையும் நான் உனக்கு சொல்ல போறேன். நீ இது எல்லாமே உன் நன்மைக்காக தான். நீ என்கிட்ட இருந்து கேளு. நம்ம இது மாதிரி இதை வந்து அப்படியே நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிக்கணும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து அவ்வளவு வந்து அழுத்தம் திருத்தமாக அர்ஜுனனுக்கு வந்து அறிவுரை சொல்றாரு. இது நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை தான். அடுத்தது போக மாட்டாது. ஹரே கிருஷ்ணா. எத்தனை மாதாஜி இது பார்த்துட்டோம் மாதாஜி. அடுத்தது கிருஷ்ணர் மிக மிக ரகசியமான ஞானத்தை வெளியிடுகிறார். என்னன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மிக ரகசியம் என்ன? முதல்ல ரகசியமான அறிவை சொன்னாரு. பிரம்மனை பற்றிய அறிவு. பிரம்மன் இது என்ன? சத்து, எல்லா அருவமாக இருக்கக்கூடிய பகவான் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்து மிக ரகசியமானது என்ன? பரமாத்மாவை பற்றிய அறிவு. அடுத்து மிக மிக ரகசியமானது என்ன? பரமபுருஷ பகவான், சத்சித் ஆனந்த விக்கிரகமாகிய பகவானுடைய பற்றிய அறிவு. பகவான் கிட்ட எப்படி சரணடைவது என்பதுதான் மிக மிக ரகசியம். இந்த ரகசியத்தை யாரால் இந்த சாரத்தை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, இஷ்டோசின்னா என்ன? பகவானுக்கு பிரியமான பக்தன். பகவானுக்கு பிரியமான பக்தனால் மட்டும்தான் எதை புரிஞ்சுக்கிற முடியும்? பகவானிடம் சரணடைய வேண்டும். அதுதான் மிக மிக ரகசியம். பரமாத்மாவை பற்றிய அறிவு வந்து மிக ரகசியம். பிரம்மனை பற்றிய அறிவு ரகசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது வாசிங்கம்மா. இது ரொம்ப காந்திமதி முக்கியம். மாதாஜி. வாசிங்க. மன்மனா பத்பவத் மன்மனா பகவத் புக்கை படிக்கிறேன். மன்மனா மன்மனா பவபத் பக்தியுக்தோ மக்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஸ்யசி சத்யம் தே பிரதிக்ஷானே பிரியோசி மே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடையலாம் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவமத் பக்தோ, இது ரொம்ப முக்கியமானது. படிச்சுக்கோ நீங்க பின்னாடி. எப்பவும் என்ன பற்றியே நினைக்கணும். அடுத்து என்ன செய்யணும்? அப்படி நினைச்சா நீ என்னுடைய பக்தனாக ஆவார். பக்தன் ஆன பிறகு என்ன செய்யணும்? என்னையே வழிபடணும். அப்புறம் என்ன செய்யணும்? எனக்கு வணக்கம் செலுத்தணும். உன்னை எனக்கு சமர்ப்பிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னிடம் சரணடைய வேண்டும். புரியுதா? அப்படிங்கிறாரு. முதல்ல பகவானை நினைக்கணும், அவருடைய பக்தனாகணும், அவரை வழிபடணும், அவரை வணக்கம் சொல்லி அவரை நேரமும் வந்து வழிபட்டு பகவான் நினைவோடு இருக்கணும். என்ன காரியம் செஞ்சாலும் பகவானிடம் சரணடையணும். இப்படி செஞ்சா பகவானை போய் நாம அடையலாம். அதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டியது இல்லை. ஏன்னா நீ எனக்கு ரொம்ப பிரியமான நண்பன். அர்ஜுனன் மட்டும் இல்ல, நாமும் கூட இது படிக்கக்கூடியவங்களும் பகவானுக்கு பிரியமானவங்க தான். முன்னாடி சொல்லுவாரு. ஆகையினால நான் உனக்கு இந்த சத்தியத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. என்ன சத்தியம்? இது மாதிரி நீ என்னை வழிபட்டால், எனக்கு பக்தி செஞ்சா நீ நிச்சயமா என்னை தான் வந்து அடைவாய் என்பதுல உனக்கு சந்தேகமே வேண்டாப்பா. நீ வந்து இதுல உறுதியாக இருக்கலாம் அப்படிங்கிறாரு. ராதா கிருஷ்ணர் வந்து நம்ம ராதா கோவிந்தரை வரப்போம்.
ஆக எப்பவும் கிருஷ்ணர் பற்றி நினைக்கணும், கிருஷ்ணருடைய பக்தி ஆகணும், அது உங்களுக்கு மனசுல ஓடணும். கிருஷ்ணரை வழிபடணும், அவருக்கு வணக்கம் சமர்ப்பித்து கிருஷ்ணரை போய் அடையணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த மதன் வாசகம். மாதாஜி, ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏவம் சரணம் வஜ்ர அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோஷயிஷ்யாமி மாசுஷக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப முக்கியமானது மன்மனா பவமத் பக்தோ சர்வ தர்மம் பரிசுது. எல்லாமே பகவானுடைய ஒரு நமக்கு வழிகாட்டுறாரு. என்ன செய்யறாரு, என்ன சொல்றாரு, எல்லாமே சொல்லிட்டேன்ப்பா. கர்ம யோகம், ஞான யோகம் பற்றி சொல்லிட்டேன். பிரம்மன்னா என்ன, பரமாத்மானா என்ன அப்படிங்கறத சொல்லிட்டேன். வர்ணாசிரம தர்மம் சொல்லியாச்சு. சன்னியாசின்னா என்ன, எப்படி இருப்பாரு, தியாகம்னா என்ன, எப்படி பிள்ளைங்களை கட்டுப்படுத்துறது, எப்படி பகவானை அடையிறது, எப்படி பக்தி பண்றது, எல்லாம் நான் சொல்லிட்டேன். புரியுதா அர்ஜுனா? உனக்கு இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், நீ தெரிஞ்சுக்கிட்ட, ஓகே. அதை ஃபாலோ பண்ண வேண்டாம்னு சொல்லல. ஆனா அதையே நினைச்சுக்கிட்டே இருக்காத. அந்த சமய சடங்குகளையே இதை மட்டும் இல்லாம இதையெல்லாம் விட்டுருப்பா. நீ என்ன செஞ்சாலும் என்கிட்ட சரணடை. ஆக பகவான் கிட்ட சரணடைந்தால் எல்லாமே தானாகவே வந்துடும். நீதாப்பா எல்லாம் அப்படின்னு நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அதுக்கு மேல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஆகையினால எல்லா தர்மங்களையும் துறந்து அப்படின்னா ஒண்ணுமே செய்யாம இத்தனை நாள் இருக்க சொல்லல பகவான். அதெல்லாம் சொல்லிட்டுதான் கடைசின்னு சொல்றாரு. முக்கியமா நீ செய்ய வேண்டியது பகவான் கிட்ட சரணடையணும். அப்படி சரணடைந்தால் என்ன ஆகும்? உனக்கு எந்த பாவ விளைவுகளும் அண்டாது அப்படிங்கிறது சொல்றாரு. இப்ப சரணாகதினா என்ன? ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது. சரணாகதினா என்னன்னு பார்ப்போம். இந்த சைத்தன்ய சரதாமிருத மத்திய லீலை 22.100 பின்னாடி நீங்க படிப்பீங்க. அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, அனுகூல்யஸ்ய சங்கல்பம். அனுகூல்யஸ்ய சங்கல்பம்னா என்ன? அனுகூலம்னா பகவானுக்கு பிடித்தமான செயல்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் நமக்கு வேணும். ஏன்னா அனுகூல்யஸ்ய பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யுங்கள். பிரதிகூலசிய வர்ஜனம் அப்படின்னா என்னன்னா, நம்ம அடுத்தது கொண்டு போகணும். பிரதிகூலம்னா பகவானுக்கு பிடிக்காதது, அவரை திருப்திப்படுத்தாத செயல்களை எல்லாம் விட்டுறணும். ஓகேங்களா? அடுத்ததுல விளக்கமே கொடுத்துட்டு போகாது, அதை வச்சு நான் சொல்லுவேன். ஓகே. ஏன்னா 2 தடவை சொல்ல வேண்டியது இல்லை. அனுகூலசிய சங்கல்பம்னா பக்தி தொண்டிற்கு சாதகமானவற்றை மற்றும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். பக்தி தொண்டுனா என்ன? பகவானை பக்தி செய்யறதுக்கு எது சாதகமான செயலோ அதை மட்டும் நம்ம செய்யணும். பிரதிகூலசிய வர்ஜனம்னு என்ன? சாதகமற்றவைகளை நிராகரித்தல். எதுக்கு சாதகமற்றது? பக்தி தொண்டிற்கு சாதகமற்றது. பகவானுக்கு திருப்தி அளிக்காத செயல்களை நிராகரித்துடணும், விட்டுறணும். ரட்சியஸ்திதி விஸ்வாசோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விஸ்வாசோனா ஒரு நம்பிக்கை. விஸ்வாசம்ன்றது நம்பிக்கை. எதுல நம்பிக்கை நமக்கு வேணும்? ரட்சிய ஸ்திதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணர் நமக்கு பாதுகாப்பு தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். நம்ம என்ன செஞ்சாலும் எங்க இருந்தாலும் பயப்படக்கூடாது. நமக்கு யாரு நம்ம கூட இருக்காங்க? பரமாத்மா இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு. கிருஷ்ணர் நமக்கு எங்க போனாலும் பாதுகாப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அடுத்தது கோப்த்ருத்வே வரணம் ததா அப்படின்னா என்னன்னா, பகவானே பாதுகாப்பு அளிப்பவர் என்று ஏற்றுக்கொள்ளுதல். முதல்ல நம்பிக்கை வேணும், பகவான் பாதுகாப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை வேணும். அடுத்து அவருதான் பாதுகாப்பு அளிப்பவர், அவரை தவிர உலகத்துல யாருமே பாதுகாப்பு அளிப்பவர் கிடையாது. புரியுதா? அப்பா அம்மா ஏதோ குழந்தையா இருக்க ஏதோ செய்வாங்க, இல்லைங்கிறது இல்லை. ஆனா நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நமக்கு பாதுகாப்பு அளிப்பவர் யாரு? பகவான் தான் அப்படிங்கிறத நம்ம மனசுல ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியம் சரணாகதி. அடுத்து ஆத்ம நிச்சேப. ஆத்ம நிச்சேபனா என்னன்னா,
பகவான் கிட்ட முழுமையாக சரணடைகிறோம். தன்னை முழுமையாக பகவானிடம் வைப்பது அப்படின்னு என்ன அர்த்தம்? பகவானை நம்பி அவரிடமே நம்மை ஒப்படைத்து விடுறது. அதான் ஆத்ம நிச்சயம. யார் மாதிரினா இது பலி மகாராஜா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கதை பெரிய கதை, பின்னாடி பார்ப்போம். அடுத்து கார்பன்யேன்னு என்ன? பணிவாக இருக்கணும். ஆக இதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல்ல என்ன செய்யணும்? பகவானுக்கு எப்படிப்பட்ட ஒரு பக்தி தொண்டுக்கு எதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லுங்க, பார்த்தே சொல்லுங்க. பக்தி தொண்டிற்கு பக்தி தொண்டிற்கு சாதகமானவற்றை ஏற்றுக்கொள்ளணும் மாதாஜி. பார்த்தே சொல்லுங்க. அடுத்தவங்க எதை நிராகரிக்கணும்? சாதகமற்றவைகளை நிராகரிக்க வேண்டும். எதுக்கு சாதகமற்றவைகளை? பக்தி தொண்டிற்கு சாதகமற்றவைகளை நிராகரித்தல். பகவான் கிட்ட என்ன நம்பிக்கை வேணும் நமக்கு? கிருஷ்ணர் நம்மை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை வேண்டும். சரி, அடுத்தது நம்ம எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வேணும்னா, அவர்தான் பாதுகாப்பு அளிப்பவர், அவரை தவிர வேற யாருமே இல்ல அப்படிங்கறத ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? அப்புறம் முழுமையாக அவர்கிட்ட நம் மனசு உடல் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடுவோம், எல்லாத்தையும் முழுமையாக ஒப்படைத்து விடுவோம். ரொம்ப பணிவா இருக்கணும். ரொம்ப இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இத்தகைய சரணாகதி தான் இது வாயு புராணத்துல இருந்து எடுக்கப்பட்ட வாசகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோங்கிறத கடைசியில் நம்ம பார்க்கலாம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. அடுத்தது வாசிங்கம்மா. 67 மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருள் மட்டும் வாசிக்க மாதாஜி. இந்த ரகசியம் ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமையுள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது பகவான் என்ன சொல்றாரு இப்போ? மிக மிக ரகசியமானது சொல்லிட்டாரு. எது? பகவான் கிட்ட சரணடைவு. நான் இந்த ஞானத்தை யாருகிட்ட சொல்லக்கூடாதுங்கிறத அவருக்கு கரெக்டா சொல்றாரு. யாருக்கு சொல்லக்கூடாது? தவம் இல்லாதவருக்கு, தவம் செய்யாதவருக்கு, பகவான் கிட்ட நம்பிக்கை இல்லாம பக்தி செய்யாம இருக்காங்கல்ல, அப்படிப்பட்டவங்க கிட்ட, பக்தி தொண்டில் ஈடுபடாதவங்க, பகவான் மேல பொறாமை கொண்டவங்க, இவங்க கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம். 4 பேரு. யாருக்கு? தவம் செய்யாதவங்க, பக்தி செய்யாதவங்க, பக்தி தொண்டில் ஈடுபடாதவங்க, பொறாமை இருக்கிறவங்க, 4 பேருகிட்டையும் நீங்க இந்த ரகசிய ஞானத்தை நீங்க நமக்கு சொல்றாரு. சொல்ல வேண்டாம், சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறது. யாருகிட்ட சொல்றாருன்னு பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது அதான் பார்த்தோம். தவம் இல்லாதவருக்கு, பக்தி இல்லாதவருக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கு, பொறாமை உள்ளவருக்கு விளக்கக்கூடாது. அடுத்தது பாருங்க, பகவானுடைய விக்கிரகத்தை அப்படியே ஆனந்த உத்தல அடிச்சிருக்காரு ரூப கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஆக 68 to 69 பகவத்கீதையை கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கான நன்மைகள் இல்லை. இப்போ பகவத்கீதையை கற்றுத்தர்றாங்க நம்முடைய குருமார்கள், நம்ம கற்கிறோம். அப்போ கற்றவர்களுக்கும் கேட்கிறவங்களுக்கு என்ன நன்மைன்ட்டு அடுத்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து வாசிங்கப்பா. பொருள் மட்டும் பொருள் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாருங்க எவ்வளவு உறுதி சொல்றாரு. இப்ப நம்ம இது வரைக்கும் படிக்கிறோம், ஏனோதானோன்னு படிக்கல. நமக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்துக்கள்லாம் படிக்கிறோம். இந்த ரகசியத்தை நம்ம படிச்ச இந்த இதை கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்த்தாவே என்ன படிச்சீங்கிறது ஞாபகம் வந்துடும். அதை நமக்கு தெரிஞ்ச இந்த ஆர்வத்தோடு கேட்கக்கூடியவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வீட்டுல அவங்க கேட்காதவங்ககிட்ட நம்ம வற்புறுத்தி சொல்ல வேண்டாம். அவங்க கிட்ட, பக்தர்கள் கிட்ட போய் சொல்றவங்க அவங்க எப்பவுமே அதுதான் தூய பக்தி தொண்டு. அவங்க தூய பக்தி தொண்டு செய்யறாங்கிறது உறுதியாக இருக்கு. அப்படிப்பட்டவங்க படித்ததை பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு
என்ன இது நிச்சயமா கிடைக்கும்? பகவான் கிட்ட நிச்சயமாக திரும்பி வருவான். பேக் டு காட் ஹெட்னு சொல்லுவாங்க. பகவான் கிட்ட இருந்து வந்தோம், திரும்ப பகவான் கிட்ட போவோம் அப்படிங்கிறது. அப்போ எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றாருன்னா, அத்தகைய பக்தன் பிரியமான தொண்டன். யாருக்கு? பகவானுக்கு. அவனை தவிர பிரியமானவங்க இந்த உலகத்துல யாருமே இல்ல, யாரும் ஆகவும் முடியாது. ஆக பகவானுக்கு நம்ம பிரியமானவங்களாக ஆகணும்னா எப்படி இருக்கணும்? நம்ம படிக்கணும், பகவத்கீதைய நல்லா புரிஞ்சுக்கிறணும், அதை ஸ்மரணம், அதை திரும்ப திரும்ப யோசிச்சு அதை 4 பேருக்கு எடுத்து சொல்லணும். அப்படி சொல்றதுதான் நம்ம செய்யக்கூடிய, பகவானுக்கு செய்யக்கூடிய சேவை. நம்ம கடமையோட அதுவும் ஒரு கடமையாக நினைச்சு செய்யணும். அப்படி செய்தால் பகவானிடம் செல்லலாம். நாம பகவானுக்கு பிரியமானவங்களாக ஆகலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது இதுல பகவத்கீதையை கற்றுத் தருவதால் அடையும் நன்மைகள். கற்றுத்தரக்கூடிய குருவுக்கு என்ன நன்மை? தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்ப நாங்க எங்க குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்ப உங்களுக்கு நாங்க எங்க குரு கிட்ட இருந்து என்ன படிச்சோமோ, எங்க குருவுக்கு யாரு சொன்னாங்க? நம்முடைய பிரபுபாதா யாருக்கு சொன்னாங்க? யாருகிட்ட இருந்து வாங்கினாங்க? பரம்பரை, சீட பரம்பரை கிட்ட இருந்து வாங்கினாங்க. அவங்க குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி குரு பகவான். அப்படி அது சீட பரம்பரையின் வழியாக வந்த அந்த அறிவை நம்முடைய பிரபுபாதா அவர்கள் பகவத்கீதை உண்மை உருவில்னு எழுதி வச்சாரு. யாருமே இதை எழுதல, இது மாதிரி எழுதல. பகவத்கீதைய பலரும் பலவிதமாக சொல்லியிருக்காங்க. யாரும் கரெக்டா சொன்னவர் நம்முடைய பிரபுபாதா அவர்கள். ஆகையினால இத படிச்சதுனால நம்ம என்ன செய்யறோம்? எப்படி பக்தி செய்யறது, பக்தி தொண்டு எப்படி செய்யறதுங்கிறதுல உறுதியா இருக்கும். நம்முடைய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுது. பக்தி தொண்டு உறுதியாக நம்ம செய்தோம் என்றால் கடைசியில் நிச்சயமாக கிருஷ்ணர்கிட்ட திரும்ப செல்வோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால பகவத்கீதையை உள்ளது உள்ளபடி நேர்மையாக அழிக்க முயற்சி செய்வார் என்றால் அவர் பக்தி தொண்டில் முன்னேறி வாழ்க்கையின் தூய பக்தி நிலையை அடைவார் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம பகவத்கீதையை படிக்கிறோம். பிரபுபாதாவுடைய இந்த பகவத்கீதையை ஒரு தடவை படிச்சா மட்டும் போதாது. இப்போ உங்களுக்கு சொல்றப்ப ஓரளவு இந்த முந்தி நாங்க கேட்டதை விட இன்னும் கொஞ்சம் நமக்கு புரியுறாப்புல இருக்கு இல்லையா? ஒரு டீச்சர் திரும்ப படிச்சு அது சொல்றப்போ இன்னும் ஒன்றும் புரிதல் அதிகமாகுது. ஆக இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களே இதை அடுத்த லெவல் 3ல போய் திரும்ப லெவல் 3க்கு போறதுக்கு ஒரு தடவை சும்மாவாது வாசி விடுங்க என்ன இருக்கு. ஓகேயா? அப்போ அதை உள்ளதை நேர்மையாக நம்ம படிச்சு அதை நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு முயற்சி செஞ்சா பக்தி தொண்டுதான் முன்னேறிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்க தூய பக்தியை அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆன்மீக குருமார்கள்லாம் அப்படிதான் ஆன்மீகத்துல முன்னேறினாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த புக்கெல்லாம் படிச்சு பாருங்க. இவர் ஒரு சின்ன ஸ்டார். இவர் எல்லாருக்கும் இந்த புக்கை விநியோகிக்கிறாங்க. இந்த கோயில்கள்லயும் திருவிழா காலங்கள்ல இஸ்கான்ல இருந்து நிறைய பிரபுஜீஸ் எல்லாம் இதெல்லாம் புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. எல்லாரும் படிச்சு பயனடையட்டும், பக்தியில முன்னேறட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. பகவத்கீதையின் மாணவர்களுக்கான ஆசீர்வாதங்கள், வரங்கள் என்ன அப்படின்ட்டு 70ல இருந்து 71 வரைக்கும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன வரங்கள் பாருங்க, எழுங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. படிங்க பிரபு. இமம் தந்தப்யம் சம்பதம் ஆவியோ ஞான யக்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் மீமதி. மேலும் நம் இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. நல்ல வாசிங்க. ஆக இந்த புனிதமான உரையாடல் யார் யாருக்கு இடையே நடைபெறக்கூடிய உரையாடல் இது? பகவான் கிருஷ்ணருக்கோ அர்ஜுனனுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல். இந்த உரையாடலை கற்கக்கூடியவங்க நம்ம
தங்களுடைய அறிவால் பகவானை வழிபடுவார்கள் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. ஆகையினால நம்ம நிச்சயமாக பகவானை வழிபடுறதுக்கு தான் இதை கருத்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து என்ன யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி ஹரே மேலும் ஹரே ஹரே கிருஷ்ண சொல்லுங்க மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த மாணவர்கள் அடையும் நன்மைகள் தானே படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதுல முதல்ல என்ன பார்த்தோம்? உரையாடலை கற்பவன் பகவானை வழிபடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு? இது சிரதாவான் அன்சூயச அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்பிக்கையோடு படிக்கிறாங்க பாருங்க, நம்பிக்கையோடு கேட்கிறான் பாருங்க, அவன் பொறாமை இல்லாம யார் மேலேயும் அவனுக்கு பொறாமையே இருக்காது. ஏன்னா பகவான் அவர் கூறிய அந்த அறிவுரை தான் அவருக்கு மனசுல இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒருவன் யார் கேட்கின்றானோ அவனுக்கு எந்த பாவ விளைவுகளும் வரவே வராது. அவன் என்ன காரியம் என்ன கொலை செஞ்சாலும் அது கொலையாக கருதப்படாது. பகவான் உணர்வோடு நம்ம பார்த்தோம். அதுக்காக கொலை செய்யணுங்கிறது இல்லை. பகவான் உணர்வோடு நீ செஞ்சாலும் நீ சொன்ன கடமைப்பா நான் செய்யறேன் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யணும். அப்ப பாவ விளைவுகள்ல இருந்து விடுபட்டு அவ என்ன செய்வா? எங்க போவா? புண்ணியர்கள் போகக்கூடிய உலகிற்கு சொல்லி அங்கே மங்களகரமாக வாழ்வான் அப்படின்னு சொல்றாரு. ஓகேயா? ஆக பகவான் பொறாமை இல்லாம நம்பிக்கையோடு பகவான் கிட்ட நம்ம பக்தியோடு நம்ம செயல்களை செஞ்சோம்னா பாவம் செய்ய மாட்டோம். இப்ப பாவ விளைவு நம்மை அண்டாது. நம்ம என்ன செய்வோம்? நல்ல காரியங்களை செய்வோம். புண்ணிய லோகங்களுக்கு போவோம். அங்கே சௌகரியமா வாழ்வோம். நல்லது செஞ்சா தேவர்களுடைய லோகத்துக்கு தானே போவோம். பகவானை பக்தி பண்ணா பகவான் லோகத்துக்கு போவோம். ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதா பாருங்க, ரொம்ப மோசமா இருந்தவங்கள அவ்வளவு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்தார் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல. ஹரே கிருஷ்ணா. அவர் கதையெல்லாம் அடுத்து நீங்க படிப்பீங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க லெவல் 3 அந்த வகுப்புகள்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது சாஸ்திரங்களை பயிலுதல். கிருஷ்ணரை அறிவால் வழிபடுகிறார். அவங்க மாணவர்களுக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க? சாஸ்திரங்களை படுங்க. அப்படி சாஸ்திரங்கள்னா என்ன? இப்ப இது மாதிரி பகவத்கீதை சாஸ்திரம்னா நம்ம போய் வேதத்தை போய் படிச்சுட்டு இருக்க முடியாது. வேதங்களின் சாரம் தான் இந்த பகவத்கீதையை. புரியுதா? ஆகையினால இதை படிச்சாவே நமக்கு சாஸ்திரம் படிச்சாப்புலதான். அப்போ இதை படிச்சுட்டா நம்ம கிருஷ்ணரை வழிபடுவோம். சாஸ்திரங்களை படிக்கிறது மட்டும் இல்ல, கேட்டாவே போதும். எப்படி கேட்கணும்? நம்பிக்கையோடும் பொறாமை இல்லாமவும் கேட்கணும். நல்ல நம்பிக்கை இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. அப்படி கேட்டோம்னாலும் கிருஷ்ணரை வழிபடுவோம். நமக்கு எந்த பாவ விளைவுகளும் வராது. நம்ம மங்களகரமான தேவலோகத்திற்கு போவோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சரி, பகவத்கீதையினுடைய சாராம்சம் இதுவரைக்கும் நம்ம படிச்சோம். பகவத்கீதையின் ஞானத்தினால் எப்படி நன்மை அடைகிறோம் அப்படிங்கிறதையும் சுருக்கமா சொல்லியிருக்காங்க. தூய பக்தி தொண்டு நிச்சயமாக கிடைக்கும். கிருஷ்ணரிடம் செல்லலாம். இந்த பகவத்கீதையை நம்ம படிச்சுட்டோம்னா, முழுமையா திரும்ப திரும்ப கேட்டோம்னா நம்ம என்ன செய்வோம்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வோம், சேவை செய்வோம். இந்த காலையில எழுந்திரிச்சு ஆரத்தி பார்ப்போம், கோயிலுக்கு போவோம், பகவானுக்கு பூ தொடுத்து போடுவோம், பிரசாதம் செய்வோம், பகவானுக்கு படைப்போம், பகவத்கீதை பாகவதம் படிப்போம். இதெல்லாம் செஞ்சா நிச்சயமா பக்தி தொண்டுல முன்னேறோம்னு அர்த்தம் இல்லையா? அப்போ நிச்சயமாக நம்ம யார்கிட்ட போகலாம்? அது சரணாகதி தானாவே வந்துடும். கிருஷ்ணர்கிட்ட செல்லலாம். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? இந்த பகவத்கீதையை எல்லாருக்கும் விநியோகம் செய்யலாம். தெரியுதா? உங்களை யாருக்காவது பகவத்கீதை புக்கு வாங்க முடியலன்னா சொல்லுங்க. உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்வோம். ஓகேயா? ஆனா எல்லாரும் நம்ம வாங்கக்கூடிய நிலையில இருந்தா வாங்கிக்கங்க. நம்ம லிங்க் நம்ம கோயில்லையும் இருந்து வாங்கலாம், இல்லைன்னா லோக்கல் இஸ்கான்லயும் வாங்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதனால கட்டாயமாக பிரபுபாதா எழுதுனா அந்த பகவத்கீதை சிட்டிஸ் உண்மை உருவில் எல்லார்கிட்டையும் இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து போறப்போ புக் இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது.
வாங்கி எல்லாரும் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வாங்கிடு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகேயா? அடுத்து இது இது ஒரு பெரிய விஷயம். எது பெரிய விஷயம்? கிருஷ்ணரை வழிபட்டு அவருடைய பிரியமான சேவகனாக பகவத்கீதையின் செய்தியை சமூகத்தில் பரப்பணும். நமக்கு 3 காரியம் சொல்றாங்க. என்னென்ன காரியம்? கிருஷ்ணரை வழிபடணும், வழிபட்டு அவர்கிட்ட சரணாகதி அடையணும், அவருடைய பிரியமான சேவகனாக ஆகணும். எப்ப பிரியமான சேவகனாக ஆக முடியும்? நம்ம படிச்ச அந்த பகவத்கீதை, நம்ம படிச்ச செய்தியை எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். அடுத்து நம்மளுடைய இஸ்கான்ல சரி, மற்ற இஸ்கான்ல சரி, இது மாதிரி பகவத்கீதை வகுப்புகள் சேர்ந்தா நடத்தினா அதுல சேர்ந்து பயனடையணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். பகவத்கீதை புக்கு வாங்க முடியாதவங்களுக்கு நம்ம முடிந்தால் புக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா எங்ககிட்ட சொன்னா நாங்களும் அதுக்கு ஏற்பாடு செய்வோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து இதுதான் சமூகத்திற்கு உண்மையிலேயே மிக உயர்ந்த நன்மை தரும் சேவையாகும். ஆக இந்த சமுதாயத்துல இப்ப எங்கே பார்த்தாலும் போரு, அமைதியின்மை, எப்ப என்ன நடக்குங்கிறதே எனக்கு எதிர்பார்க்க முடியல. ஆக இந்த சூழ்நிலையில இந்த பகவத்கீதை பற்றிய ஒரு அறிவு எல்லாருக்கும் கிடைச்சா அது பெரிய நன்மையாக இருக்கும். அமைதி ஏற்படும். அது இல்லாததுனாலதான் இது மாதிரி நான் பெருசு நீ பெருசு அப்படிங்கிறதுல இது மாதிரி குழப்பங்கள்லாம் வருது. ஆக சமூகத்திற்கு நம்ம சேவை செய்யணும்னா பகவத்கீதையினுடைய செய்தியை, பகவான் கூறிய செய்தியை எல்லோரும் அறியும்படியாக செய்யணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது என்ன இருக்குன்னா 72ல செல்வத்தை வெல்வோனே, பிரிதாவின் மகனே, நீ இதனை கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கி விட்டதா? அர்ஜுனன் கிட்ட கேட்கிறாரு, நம்ம கிட்டே கேட்கிறாரு. நீங்க எப்படி கேட்டீங்க? இதுவரைக்கும் பேசினேனே எதன் மூலமாக, புக்குள்ள நம்ம வாசிப்பதன் மூலமாக. இப்ப நான் சொல்றேன்னா பகவான் சொல்றதாதான் அர்த்தம். கவனமா கேட்டீங்களா? அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அறியாமையெல்லாம் நீங்கிருச்சா? மயக்கமெல்லாம் நீங்கிருச்சா? குழப்பமெல்லாம் நீங்கிருச்சா அப்படின்னு கேட்கறது. அடுத்தது மாதாஜி 73. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் உணர்தல். அர்ஜுனன் எப்படி உணர்றா? இவ்வளவு கேட்ட பிறகு அவரே பெரிய பக்தர், அவருடைய நண்பர், கிருஷ்ணருடைய நண்பர். அவருக்கு மயக்கம் நீங்கிருச்சு, அவருக்கு நல்ல நினைவு வந்துருச்சு, அவருக்கு இருந்த எல்லா சந்தேகங்களுமே போயிடுச்சு இல்லையா? இப்ப உறுதியா இருக்காரு. என்ன உறுதி? எதுல உறுதியா இருக்காரு? சரி, போர் செய்யலாம் அப்படின்னு. ஆக தங்கள் கிருஷ்ணரின் உபதேசங்களின்படி செயல்படுகிறேன். ஆகையினால கிருஷ்ணரின் உபதேசத்தை நம்ம படிச்சோம்னா, இந்த பகவத்கீதையை படித்தோம்னா அர்ஜுனன் என்ன உணர்ந்தானோ அதையெல்லாம் நாமும் உணர்வோம். நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் போயிடும். நீங்க அடுத்தடுத்து கிளாஸுக்கு போறப்ப நிறைய சந்தேகங்கள் வரும். அப்போ உங்களுக்கு டைமும் இருக்கும், கேட்கலாம். இப்பவும் கேட்கணும்னா கேட்கலாம். ஆனா இப்பதான் கொஞ்சம் புரிஞ்சிட்டு வர்றீங்க. இனி கொஞ்சம் படிச்சா இன்னும் நிறைய சந்தேகங்கள் வரும். ஆகையினால கிருஷ்ணர் உணர்வு சொன்னபடி நான் செயல்படுகிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாறணும். நிச்சயமா இப்ப இந்த கிளாஸ்ல லெவல் 2க்கு வந்த பிறகு நிறைய சேண்டிங் பண்றீங்க, கொஞ்சம் மாறிட்டு தான் இருக்கீங்க. நானுமே முந்தி இருந்தது விதப்பாவும் மாறிட்டு தான் இருக்கேன். அது உங்களுக்கு சொல்றப்பவும் இன்னும் கொஞ்சம் பக்தி தொழில ஆழமா போறோம் அப்படின்னா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. நான் கிருஷ்ணரை சரணடைந்தேன் என்றால் அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். இந்த நம்பிக்கை இருக்கா எல்லாருக்கும்? இருக்கா? சத்தியமா இருக்கு மாதாஜி. எல்லாரும் சொல்லுங்க, கிருஷ்ணரை சரணடைந்தேன் என்றால் நான் கிருஷ்ணரை சரணடைந்தேன் என்றால் அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையோட இருப்போம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது பிரபு மாதாஜி. ஆக என்ன சொல்றாங்கன்னா, பகவத்கீதையின் செய்தியை கவனத்துடன் கேட்ட பிறகு அர்ஜுனன் உறுதியாகவும் தயாராகவும் இருக்கிறார். அவர் கிருஷ்ணரின் உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் என்று சொன்னார். நாமும் தயாரா? இப்ப அவருக்கு இப்பதான் கேட்கிறாங்க, நான் முன்னாடியே கேட்டேன். இப்ப நீங்க எல்லாரும் கவனமா கேட்டீங்க, உறுதியா இருக்கீங்க, கிருஷ்ணருடைய செய்தியை ஃபாலோ பண்ண தயாரா இருக்கீங்க.
நம்ம தயாரா இருக்கோம், இருக்கோம். அதனால அவருடைய உபதேசத்தின்படி செயல்படுறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறதுனால நாம பகவானை போய் அடைவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு பக்தி தொட்டு செய்வோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது 74 இருந்து 78 வரைக்கும் இத கொஞ்சம் தான் இருக்கு. சஞ்சயன் என்ன நினைக்கிறார்? முதல்ல யாரு ஆரம்பிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். பகவத்கீதை ஃபர்ஸ்ட் சாப்டர்ல யாரு கேட்டாங்க? திருதராஷ்டிரன் மாதாஜி. திருதராஷ்டிரன் அவருக்கு ஒரே ஒரு ஸ்லோகன் தான் மாதாஜி இருக்குங்க பகவத்கீதையில. ஒரே ஒரு ஸ்லோகம் தான். ஓகேயா? அவர் கேட்டது என்னுடைய மக்களும் பாண்டுவின் மக்களும் குருச்சேத்திரத்துல ஆமா அவங்க என்னப்பா பண்றாங்க எனக்கு சொல்லுன்ட்டு யாருகிட்ட கேட்டாரு? சஞ்சயன் கிட்ட. ஏன் சஞ்சயன் கிட்ட கேட்டாரு? சஞ்சயனுக்கு ஞான கண்களால இங்க இருந்தே போர்க்களத்தில் நடக்கிறத பாக்குறத பகவான் அந்த கருணை கொடுத்திருக்காங்க மாதாஜி. அதனால அவர் பார்த்து இவருக்கு பார்வை இல்ல திருதராஷ்டிரருக்கு, அதனால இவர் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. வெரி குட், வெரி குட். அதாவது வியாசதேவர் இவருக்கு கொடுக்கறாரு, ஞான கண் கொடுக்கறாரு. அதனால இப்ப நம்ம வீட்டுல இருந்தே இந்த கமெண்ட்ரி, கிரிக்கெட் அது இதெல்லாம் பாக்குறோம்ல, எல்லா இடத்துலயும் நடக்கக்கூடியத. இப்ப இது ரிலே பண்றதுனால பாக்குறோம். அப்ப அவங்களுக்கு ஞான கண்ணு இருந்தது அந்த காலத்துல. அவ்வளவு தவ வழிபை முக்கியவங்க. சஞ்சயன் நம்ம இவருக்கு காரியதரிசி, நல்ல ஒரு பக்தர், பகவானுடைய பக்தர். ஆகையினால அந்த ஒரு ஞான கண்ணை வியாசதேவர் யாருக்கு கொடுத்தாரு? சஞ்சயனுக்கு கொடுத்தாரு. ஆகையினால சஞ்சயன் இங்க அரண்மனையில இருந்து கொண்டே யார பார்த்துக்கிட்டு நம்ம இவரு திருதராஷ்டிரன் கூட இருந்துகிட்டு சஞ்சயன் சொல்றாரு, அவருக்கு எல்லாம் எடுத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? அர்ஜுனன், கிருஷ்ணர் அர்ஜுனன் 2 மகாத்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய உரையாடல் எல்லாம் நான் கேட்டேன். அவங்க என்ன அற்புதமான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. அதை கேட்ட உடனே எனக்கு அப்படியே புல்லரிப்பு, வயிறு கூச்சம் அப்படிங்கிறாரு. இந்த அடுத்து என்ன சொல்றாரு? சஞ்சயன் பேசுறதுதான் அடுத்தது எடுக்க மாட்டாச்சு. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் தான் பேசுறாரு. அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு? ஆன்மீக குருவினுடைய அனுகிரகத்தால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். ஆக கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஒரு ஆன்மீக குரு வேணும், தீட்சை பெறணும். அர்ஜுனனுக்கு யாரு ஆன்மீக குரு? சஞ்சயனுக்கு ஆன்மீக குரு யாரு? வியாசதேவர். ஏன்னா வியாசதேவர் தானே அவருக்கு ஞான கண் கொடுத்தாரு இல்லையா? ஆக அவர்தான். ஆமா. ஆக அவர்களுடைய அனுகிரகத்தினால்தான் நமக்கு கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் அடுத்து என்ன சொல்றாருன்னா, மன்னனே, இவருதான் சஞ்சயன் தான் சொல்றாரு, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையில இந்த அற்புதமான உரையாடல் இருக்கு, அதையெல்லாம் நானே கேட்டேன். இப்ப உங்களுக்கு சொல்றேன். நானு அதை மீண்டும் மீண்டும் நினைச்சு அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு அப்படியே ஆனந்தத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு இன்பமடைகிறேன். ஆக கிருஷ்ணரை நினைச்சாவே நமக்கு சந்தோஷம் தான் இல்லையா? அப்ப உரையாடலை கேட்டவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனோடு சேர்ந்து சஞ்சயனும் பார்த்தான் இல்லையா? சஞ்சயன் சொல்ல சொல்ல திருதராஷ்டிரனும் அதை உணர்ந்தான் இல்லையா? ஆக அவங்களுக்கு எவ்வளவு சஞ்சயன் இன்பம் அடைஞ்சிருப்பாங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 77. ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, வாசிங்க மாதாஜி யாராவது. மன்னனே, பகவான் கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே சொல்லுங்க பிரபு, ஏதாவது சொல்லணுமா? அவர்தான் வாசியாரு. சரி சரி. ஆக பகவானுடைய அற்புதமான அந்த ரூபத்தை பார்த்து நினைச்சு எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு, அதே பெரிய சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன அளவுக்கு அவர் பகவான் பார்த்து உணர்ந்து அப்படியே ஆனந்தத்துல கிடைக்கிறாருன்னு பாருங்க. நாமும் அந்த ஒரு நிலையை அடையிறதுக்கு திரும்ப நீங்க பின்னாடி படிப்பீங்க. கிருஷ்ணா புக்குன்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்கை படிக்கிறப்போ பகவானுடைய நாமம், ரூபம், அவர் எப்படி பிறந்தாரு,
எப்படி யசோதையினுடைய மகனாக வளர்ந்தாரு, யார் யாரெல்லாம் கொன்னாரு, அப்புறம் எப்படி பிருந்தாவனத்துல அவர் கோபியர்களோடு மகிழ்ச்சியா இருந்தாரு, அப்படி எப்படி குருச்சேத்திர போர்க்களத்துல சண்டை செஞ்சு பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை மீட்டு அதுல கொடுத்தாரு. கிருஷ்ணர் பிறந்ததுல இருந்து இருக்கு மாதாஜி. அதுல கிருஷ்ணர் பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் இருக்காரு. கிருஷ்ணா புக்கு படிப்பீங்க, நாங்களும் படிச்சிட்டு இருக்கோம். ஆக அடுத்தது எடுங்க மாதாஜி, அடுத்த சொல்லு, அடுத்த பேஜ் எடுங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேஜ் மாதாஜி, அடுத்தது. சஞ்சயன் உணர்தல், எப்படி உணர்ந்தான்? மயிர்குச்சம் ஏற்படுது, வியாசருடைய கருணையை ஒப்புக்கொண்டார். வியாசருடைய கருணையினால்தான் எனக்கு இது கிடைச்சது அப்படிங்கிறாரு. அற்புதமான மற்றும் புனிதமான உரையாடல். பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நடந்த உரையாடல் சாதாரணமான உரையாடல் இல்ல, அற்புதமானது, புனிதமானது. அப்படிப்பட்ட உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைச்சு ஒவ்வொரு கணமும் எனக்கு அப்படியே இன்பத்துல ஆடுறேன். எனக்கு சிரிப்பு ஏற்படுது, மயிர்கூச்சல் அடையுது, வியர்வை, அப்படியே பரவச நிலையில நமக்கு என்னென்ன நமக்கு ஏற்படுமோ அதெல்லாம் அவருக்கு ஏற்பட்டது. ஆக இந்த கிருஷ்ணருடைய அற்புதமான ரூபத்தை நினைத்து வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகின்றேன் அப்படின்ட்டு இவர்கிட்ட திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. யாரு சொல்றாங்க? யாரு சொல்றாங்க? சஞ்சயன் திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றாரு மாதாஜி. வெரி குட், சஞ்சயன் சொல்றாங்க. அதான் நீங்க ஃபாலோ பண்றீங்க, நீங்க உங்களுக்கு தெரியும், அதனால சொல்றீங்களாங்கிறத டெஸ்ட் பண்ணதாங்க. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சுஜாதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. எல்லாரும் வாசிக்கணும். அவங்க எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தனஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவா நீதிர்மதிர்மமஹ. யோகிகளின் இறைவனான மாதாஜி எல்லாரும் சொல்றோம் சேர்ந்து. எல்லாரும் சொல்லுங்க. எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் சத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவா வெரி குட், வெரி குட். எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஷரீர் விஜயோ பூதிர் துர்வா நீதிர்மதிர்மம. ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். பொருள் வாசிங்க. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ உன்னத அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். பிரபுஜி நீங்களும் வாசிங்க பிரபு. யாரோ பிரபு வாசிச்சாங்க, வாசிங்க பிரபு. எத்ர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜய பூதி திருவாநீதி மதிமம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத விளையாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமாக வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் என்கிறார் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, யோகிகளினுடைய இறைவன் தான் கிருஷ்ணரு. அவர் எந்த இடத்துல எல்லாம் இருக்காரோ, அவர் இருக்கிற இடத்துல ஒரு இடமும், வில்லாளியான அர்ஜுனன் இருக்கக்கூடிய இடமும் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நிச்சயமா என்ன இருக்கும்? செல்வம் இருக்கும், செல்வமும் நியாயமும் இருக்கு, வலிமை, அசாதாரணமான வலிமை இருக்கும், நியாயம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பகவான் இருக்கிற இடத்துல லட்சுமி தேவி இருப்பாங்க. லட்சுமி தான் நமக்கு செல்வம் கொடுக்குறாங்க, பகவான் தான் வெற்றி கொடுக்குறாரு இல்லையா? இவரு அர்ஜுனன் இருக்கிற இடத்துல நிச்சயமா வலிமை இருக்கும், அவருடைய வலிமை இருக்கும். அவங்க பாண்டவர்கள்லாம் நியாயமானவங்க இல்லையா? ஆக இந்த நான்கும் அர்ஜுனனும் பகவானும் இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த 4 செல்வம், வெற்றி, அசாதாரணமான வலிமை, நியாயம் எல்லாம் இருக்குங்கிறது பகவானுடைய
அபிப்பிராயம். ரொம்ப முக்கியமானது இது கடைசி ஸ்லோகம். அடுத்தது ஏதாவது இருக்க மாட்டது. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. சஞ்சயனுடைய முடிவு என்ன முடிவு? சஞ்சயன் தான் ஆரம்பத்துல திருதராஷ்டிரன் அப்படியே குழப்பத்துல இருக்கிறப்போ அவர் தான் சொல்றாரு போரினுடைய அந்த போர்க்களத்தினுடைய நிலைமையை பற்றி. இப்ப கடைசியா என்ன சொல்றாரு? கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் யாராலையும் தோற்கடிக்கவே முடியாது. உங்கள் வெற்றிக்கு வழியே இல்லை. திருதராஷ்டிரன் கிட்ட அவர் குழப்பத்துல இருக்காரு இல்லையா, தான் மகன் ஜெயிப்பாடோ என்னவோ. அவருக்கு தெரிய அனுபவவாதிகள் தன்னுடைய மகன்கள் எல்லாம் அப்படிங்கிறது. இருந்தாலும் கூட செல்ஃபிஷ் இல்லையா, சுயநலம் இருக்குல்ல அப்பா இல்லையா. ஆக எப்படிப்பட்டவனாலும் தன் மகன் தான் நல்லா வரணும்னு நினைக்கிறாரு அவரு. ஏன்னா அவருக்கு கண்ணுதான் குருடு பிசிக்கலி. அவருடைய மனமும் அப்படி இருக்கு, அறியாமையில இருக்காரு. ஏன்னா தம்பி இல்லைன்னா தம்பி பிள்ளைகளுக்கு தான் தான் பாதுகாப்புங்கிறது அவருக்கு தெரியல இல்லையா. ஆனா ஆகையினால அப்படி இருக்க கூடாது இல்லைங்க மாதாஜி. ஒரு தம்பி இல்லாத குழந்தைங்களை நம்ம தான் ஆதரிக்கணும். நம்ம பிள்ளைங்களும் சீரழிஞ்சிருவாங்கன்னு கொஞ்சம் அட்வைஸ் கொடுக்கணும். ஸ்ட்ரிக்டா அவர் பண்ணியிருந்தாருன்னா அவங்களுக்கு இவ்வளவு பெரிய அழிவே வந்திருக்காதுங்க மாதாஜி. அவருக்கு தெரியல இல்லப்பா. அவரு அப்படி ஒரு அறியாமையில இருந்திருக்காரு. அது அது இதெல்லாம் பகவானுடைய லீலைங்க மாதாஜி. இவங்க செய்யற பகவானுடைய இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்கு. பகவான் லீலை விதி. ஆஹ் அவருடைய விதி ஒரு சைடு இருக்கட்டும், பகவானுடைய திட்டமும் அதுதான். இவங்க திட்டம் அதுதான். அதர்மவாதிகளை எல்லாம் அழிக்கணும், ஜனத்தொகையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆனா எவ்வளவு வாய்ப்பு கொடுக்குறாங்க பகவான். நேரா துரியோதனனையும் பார்த்து இது மாதிரி பண்ணாத, அவங்களுக்கான பாகத்தை கொடுன்னு எத்தனையோ வாய்ப்பு கொடுக்குறாங்க திருந்துறதுக்கும். ஆமா ஆமா. ஆனா ஆனா அவங்க அவன் பகவானையே துச்சமா நினைச்சிடுறாங்க. அவன் குடுங்கன்னு சொன்னாரு. நீ இந்த ராஜ்யத்தை குடுங்க கூட கேட்கல, ஒரு 5 கிராமமாவது கொடுப்பா அப்படின்னு. அதுக்கு நான் ஒரு இன்ச்சு கூட கொடுக்க மாட்டேன். தூது போய் இவரை சிறையில எல்லாம் அடைக்கணும்ட்டு எல்லாம் நான் ட்ரை பண்ணேன். ஆக அப்படிப்பட்ட எல்லா ஒரு எல்லா முயற்சி எடுத்துட்டுதான் கடைசியில போற தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்பவும் கூட அவன் கேட்ட தன்னுடைய படை முழுவதையுமே இவருக்கு தான், துரியோதனுக்கு தான் கொடுத்தாரு. அர்ஜுனனுக்கு நீ மட்டும் இருந்தா போதும் கிருஷ்ணா என் கூட அப்படின்னு சொன்னதுனால அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தாரு இல்லையா. ஆக இப்போ சஞ்சயன் சஞ்சயனுக்கு முன்னாடியே தெரியும். இப்போ கடைசியா அவர் சொல்றாரு, கிருஷ்ணர் அர்ஜுனர் 2 பேரையும் யாரையாவையும் தோற்கடிக்க முடியாது. ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல நிச்சயமா வெற்றி எல்லாமே அவங்களுக்கு தான், வேற வழியே இல்லை, உங்களுக்கு வெற்றிக்கு வழியே இல்லைன்றார். அடுத்தது இதுல இருந்து என்ன லெசன்? எங்கெல்லாம் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் செல்வம், வெற்றி, அசாதாரணமான வலிமை, நியாயம் இந்த 4ம் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். அடுத்தது மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இப்போ ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி அடுத்த ஸ்லைடு இதனுடைய அத்தியாயத்தினுடைய சுருக்கத்தை பார்த்துருவோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னைக்கு ஜெயதீர்த்த ஆராதனை மாதாஜி. என்ன பிரபு? ஜெயதீர்த்தர் ஆராதனை, ஸ்ரீ ஜெயதீர்த்தர். அப்படியா? ஆமா, நம்ம பிரபு பத மாதா இருக்கார்ல, அவருடைய அவருடைய குரு ஒரு 50 பேர் இருக்காங்க. ஸ்லைட்ல படிச்சேன் நானு. அந்த இஸ்கான்ல வெளியிட்டதுல அந்த 50 பேர்ல டாப்ல 5 இருக்கிற மத்வாச்சாரியார், வியாசராஜர், ஜெயதீர்த்தர் 3 பேர் இருக்காங்க அதுல. சரி சரி சரி. இன்னைக்கு அவருடைய ஜெயந்தியா? இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி இன்னைக்கு. வெரி குட் வெரி குட். இஸ்கானுடைய இருக்கக்கூடிய ஒரு குருஜில அவர் ஒருத்தர். வெரி குட் வெரி குட். அப்ப பிரபுபாதா 11வது இதுன்னு சொல்றாங்க. நம்மளுடைய இந்த பரம்பரையே கௌடிய பிரம்ம கௌடிய வைஷ்ணவ பரம்பரை.
மத்வா சொல்றீங்க இல்லையா, அந்த மத்வலா வரக்கூடியவர் தான் மத்வாச்சாரிய ஜெயதீர்த்தர் வியாசராஜர். அது மத்வாச்சாரியர் தேவி. ஓகே, ஆமாங்க. நான் நன்றி. தமிழ் கீதையில படிச்சேன், எழுதி கொடுத்தாங்க எனக்கு. அந்த 50 ஓகே குரு வந்து எழுதி கொடுத்தாங்க, ஸ்லைட்ல எழுதி கொடுத்தாங்க, படிச்சேன். அது பிரபுஜி. ஞாபகம் வந்துச்சு, வெரி குட், அதான் உங்கள்கிட்ட இப்ப ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். வெரி குட் பிரபு. நம்ம புக்ல இந்த பகவத்கீதை புக்லயே முன்னாடி கொடுத்திருக்காங்க பிரபு. அத்தனை ஓ, ஆமாங்க குருமார்கள் மாதாஜி. பேரு இருக்கு பிரபு, அது பாருங்க. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வியாசராஜ தீர்த்தர், நாளைக்கு. வியாச. ஓகே, ஆமா, நாளைக்கு ஆராதனைங்க, ரெண்டும் சேர்ந்து வருங்க. தேங்க்யூ ஓகே. மாதாஜி, சாரி ஃபார் டிஸ்டர்பன்ஸ். ஒரு நிமிஷம் எடுத்துச்சேன், சாரி. டிஸ்டர்பன்ஸ் இல்ல பிரபு, நல்ல நியூஸ் சொன்னீங்க. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே சரி, கிருஷ்ணா. இப்ப அத்தியாயம் 18 நம்ம என்ன படிச்சோம்? முதல்ல சும்மா சுருக்கமா பார்த்துருவோம். ஒன்னு டு முதல்ல வந்து கர்ம ஞான யோகத்தினுடைய சுருக்கம் படிச்சோம். அதுல வந்து என்ன பார்த்தோம்? அர்ஜுனனுடைய சந்தேகம். என்ன சந்தேகம் அவருக்கு? அவருக்கு வந்து சந்நியாசமா தியாகம், இந்த ரெண்டை பற்றிய விவரம் கேட்டாரு. சந்நியாசம் தியாகம் பற்றி. அப்புறம் பகவான் வந்து தன்னுடைய, அதாவது அறிஞர்களுடைய கருத்து இவங்கெல்லாம் சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? எந்த செயலும் செய்யணும்னா 5 காரணங்கள் வேணும். உடல் இருக்கணும், களம் இருக்கணும், செய்பவன் பரமாத்மா, புலன்கள், முயற்சி, இந்த 5 வேணும் அப்படின்னு சொன்னாரு. எந்த காரியம் செஞ்சாலும் இந்த 5 காரணங்கள் வேணும் அப்படின்னு சொன்னாரு. அடுத்து என்ன சொல்றாங்க? இந்த முக்குணங்களை அடிப்படையாக வச்சுதான் எல்லாமே நடக்குது. ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி எல்லாமே இந்த 3 குணங்களினுடைய விளைவுகள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து இந்த 3 குணங்களில் செயல்படுபவர்களிடையே அவங்க எப்படி பக்குவம் அடையலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்து அந்த பக்குவம் அடைந்தவங்கள்ல சமுதாய வர்ணங்கள், அந்த 4 விதமான பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், அவங்களுடைய கடமையை பற்றி பார்த்தோம். அடுத்து பகவானை எப்படி அடையலாம்? முதல்ல அருவ பிரமனை நம்ம அடையலாம். அருவ பிரமனை ஞானிகள் உணர்றாங்க. பரமாத்மாவை யாரு உணர்றாங்க? யோகிகள், அதாவது தியானம் பண்ணி உணர்றாங்க. பக்தர்கள் பரமபுருஷ பகவானை பக்தியின் மூலமாக உணர்றாங்கன்னு பார்த்தோம். பரமனை எப்படி அடையலாம்? பரலோகத்தை எப்படி அடையலாம்? நம்ம செய்யக்கூடிய செயலினுடைய செயலின் பக்குவம், பக்தியின் பக்குவத்தை எப்படி அடையலாம்ங்கிறதெல்லாம் பார்த்தோம். பகவானுக்கு அன்பு தொண்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். நம்பிக்கையோடு பகவானுக்கு அன்பு தொண்டு செய்யணும், பக்தி தொண்டு செய்யணும். அப்படி அதுதான் வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு செயல். அப்படி செய்யறதுனால நமக்கு கிருஷ்ணர்கிட்ட சரணடையணும். பக்தி தொண்டு செஞ்சா அத வன்மனா பவமத் பக்தோ செஞ்சு பக்தி படிச்சோமா இல்லையா, எப்படி அவருக்கு பக்தி பண்ணணும், அடுத்து அவர்கிட்ட எப்படி சரணடையணும். அப்படி சரணடைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? உன்னதமான அமைதி கிடைக்கும். நித்தியமான அவருடைய பகவானுடைய லோகத்துக்கு போகலாம். நம்முடைய பாவ விளைவுகள்ல இருந்து விடுபடலாம். ஓகேயா? ஆக இதை வந்து இதெல்லாம் படிச்சுட்டோம். பக்தி எப்படி பண்றது, எப்படி குணங்கள்ல இருந்து விடுபடுறது, பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு செஞ்சு எப்படி சரணடைகிறதெல்லாம் படிச்சுட்டோம். இதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டீங்க. இதுல நீங்க பின்பற்றணும். பின்பற்றலைன்னா இந்த பௌதிக வாழ்க்கையில தொலைஞ்சு போயிருவீங்க அப்படின்னு. அடுத்தது என்ன பார்த்தோம்? இறுதியாக அவர் என்ன சொல்றாருன்னா, யார் இந்த ஞானத்தை பெற முடியும்? யார் வந்து விநியோகிக்கிறாங்க, யாரு படிக்கிறாங்க, அவங்களுக்கு விநியோகிப்பவருக்கு என்ன நன்மை, படிக்கிறவங்களுக்கு என்ன நன்மை, நம்பிக்கையோடு கேட்பவங்களுக்கு என்ன நன்மை? இந்த 3 பேருக்குமே உன்னதமான மங்களம். நல்ல ஒரு புண்ணிய காரியங்கள் செய்யறாங்க. பகவத்கீதையை நல்லா உணர்ந்து கொள்றாங்க. அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாங்க. அதை 4 பேருக்கு எடுத்து சொல்லி அவர்களும் பகவத்கீதை படிக்கும்படி அவர்களே தோன்றாங்க. இது பகவானுக்கு செய்யக்கூடிய உயர்ந்த பக்தி தொண்டு. அப்படி பக்தி தொண்டு செஞ்சு பகவானுக்கு பிரியமானவர்களாக ஆகின்றார்கள் அப்படிங்கிறத இறுதி விளைவாக நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதையினுடைய சுருக்கம் ஃபுல்லா நம்ம பார்த்துட்டோம். இப்போ எந்த 3 நிலைகள்ல பகவானை உணரலாம்ங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம முதல்ல கர்ம யோகம் படிச்சோம், அப்புறம் பக்தி யோகம் படிச்சோம், இப்போ ஞான யோகம் படிச்சு கடைசியாக இந்த 3 யோகங்களுடைய
சாராம்சமாக துறவின் பக்குவம் படிச்சு முடிச்சிட்டோம். இதுல மொத்தம் எத்தனை ஸ்லோகங்கள்ல இருக்குன்னு தெரியுமா மாதாஜி பிரபுஜி பகவத்கீதையில? 700 ஸ்லோகம் 700 ஸ்லோகம். வெரி குட். 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல திருதராஷ்டிரர் எத்தனை ஸ்லோகம் சொல்லியிருக்காரு? ஒரே ஒரு ஸ்லோகம். ஆமா. சஞ்சயன் 41 ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. அர்ஜுனன் 84, பகவான் பதில் சொன்னது 574. ஆக மொத்தம் 700 ஸ்லோகங்கள். இதுல கர்மயோகத்துல எல்லாமே கர்மயோகத்துல 6 சாப்டர், பக்தி யோகம் 6, ஞான யோகம் 6, மொத்தம் 18 அத்தியாயங்கள் இல்லையா? அதுல கர்மயோகத்துல 6ல 279 ஸ்லோகங்கள், பக்தி யோகத்துல 209, ஞான யோகத்துல 212. அது மொத்த ஸ்லோகங்கள் 700. பகவத்கீதையில 5 முக்கியமான விஷயங்களை நம்ம படிச்சோம். என்னென்ன விஷயங்கள் தெரியுமா? இது ரொம்ப முக்கியமானது. இந்த கடைசியில ஜீவாத்மா, பரமாத்மா. சொல்லுங்க. வெரி குட். மாதாஜி. ஜீவாத்மா, பரமாத்மா, காலம், கர்மா, பிரகிருதி. பிரகிருதி. வெரி குட், வெரி குட். பிரகிருதியில ஜட இயற்கை. ஆக ஜீவாத்மா ஆத்மா, நம்முடைய ஆத்மா. பரமாத்மா ஆத்மாவோடு இருக்கக்கூடிய நம்ம இதயத்துல இருக்கிறவர் இல்லையா? அடுத்து பிரகிருதினா ஜட சொல்லிட்டோம். கர்மான என்ன? காரியம் நம்ம செய்யக்கூடிய கர்மம். காலம்ங்கிறது என்ன? நம்ம பிறக்கிறோம் இறக்குறோம். இதுதான் நம்மளுடைய காலம். இந்த 4 மாறாது. எது மாறாது? பிரகிருதி, ஆத்மா, பரமாத்மா, காலம். எது மாறுதலுக்கு உட்பட்டது? காரியம். காரியம்னா என்ன? நம்முடைய செயல்கள். நம்முடைய செயல்கள் எதை பொறுத்தது? நாம செய்யக்கூடிய நம்முடைய பிறவியை பொறுத்தது, நம்முடைய பிராப்தத்தை பொறுத்தது, நம்முடைய விதியை பொறுத்தது இல்லையா? விதிங்கிறது பிராப்தங்கிறது எது? நம்ம முந்தைய பிறவியில் செய்த நல்ல தீய செயல்களுடைய விளைவுகளை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த பூலோகத்துல நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா? நல்லதையே அனுபவிக்கிறோம். நம்ம செஞ்ச பாவங்களையும் அனுபவிக்க இங்க வந்திருக்கோம். ஆகையினால இந்த தேவர்கள் கூட இங்க வர விரும்புவாங்களாம். ஏன்னா இங்க வந்துதான் வேற எந்த உலகத்திலையும் இது மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காது. அது பூலோகத்துலதான் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடிய சான்ஸ். இந்த ஜட இயற்கை 3 குணங்கள்ல அகப்பட்டு அப்படியே நம்ம புலன் இன்பத்தில் ஈடுபடுறதுக்கு யார் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? அப்படியே உலகத்தையே ஆளணும் அப்படின்னு செய்யறாங்களா இல்லையா? அதெல்லாம் இந்த உலகத்துலதான் நடக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஆக நம்ம ஏற்கனவே 2வது அத்தியாயத்துல நீங்க படிச்சீங்க. நம்ம பகவான் தான் விபு ஆத்மா, ஆன்மா அணு ஆத்மான்னு பார்த்தோம். இது இந்த சூரிய இதை வச்சு நீங்க உங்களுக்கு ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். சூரிய கதிர்கள், சூரிய வட்டம், சூரிய கிரகம் இல்லையா? சூரிய கதிர்களை தான் பிரம்மனோடு ஒப்பிடுவாங்க. பகவானுடைய பிரம்ம ஜோதி தான் பிரம்மன், அருவ பிரம்மன் சொல்றாங்க. சூரிய வட்டம்ங்கிறது பரமாத்மா, நம்ம இதயத்துல இருக்கக்கூடியது. அடுத்து உள்ள சூரிய கிரகம்ங்கிறது பகவான் கிருஷ்ணர், மூலம். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய இந்த 3 காரியங்களையும் செய்யக்கூடியவர் யாரு? பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். அதை அதிகமா முடிச்சுட்டோம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் முடிவு துறவின் பக்குவம் என்னும் 18ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கிளாஸ் உண்டா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஒரே நிமிஷம். பிரபுஜி ஒரே நிமிஷம் லைவ் ஆஃப் பண்ணிடுறீங்களா? ஆஃப் பண்ணிடுறேன் மாதாஜி. நீங்க பிரேயர் முடிங்க மாதாஜி, நான் லைவ் ஆஃப் பண்றேன். எண்டிங் பிரேயர் சொல்லுங்க. வாத்ய கல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதனாம் பாவினேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு நவாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு பக்தி வேதாந்த பிரபுபாதா அவர்களுக்கு
All glories to assembled devotees. All glories to ஜெய் assembled जय devotees. जय माता जी। हरे कृष्णा माता Hare जी। Krishna, हरे Hare कृष्णा माता Krishna, जी। Krishna Krishna, Hare Hare, Hare Rama, हरे हरे Hare राम राम Rama, हरे हरे राम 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 हरे हरे हरे। Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji. அனைவருக்கும் வணக்கம். மாதாஜி பகவானுக்கு எல்லாருக்கும் நன்றி. வணக்கம். நான் இன்னைக்கு லேட்டா வந்தேன்.